Hi friends, welcome to Tastebuds Sofiskitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஷ்வாஷரோட ரிவ்யூ தான் பார்க்குறோம். இந்த டிஷ்வாஷர் ஆல்மோஸ்ட் 3 இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். Bosch Dishwasher Series 4. அந்த டிஷ்வாஷர் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக காசு போட்டு வாங்குறோம். இஸ் இட் ரியலி வர்த் டு பை இட்? இது வந்து நிஜமாவே வந்து வர்த்தா? அதில் இருக்கிற வாட்டர் கன்சப்ஷன் எவ்வளோ, எலக்ட்ரிசிட்டி கன்சப்ஷன் எவ்வளோ, அது நம்ம இந்தியன் கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் யூஸ் பண்ணலாமா? அதுக்கப்புறம் இதில் எப்படி நம்ம வந்து இதில் மேக்ஸிமம் ஸ்பேஸோட யூட்டிலைசேஷன் எப்படி பண்ணுறது, ஸோ எப்படி ரீஅட்ஜஸ்ட் பண்ணுறது, இந்த நான் நார்மலாக வந்து நம்ம டிஷ்வாஷர் க்ளீன் பண்ணுறோம், அதே மாதிரி டிஷ்வாஷருக்குமே வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் ஸ்கெடியூல் ஒன்று இருக்குது, அது எப்படி பார்க்குறது, ஸோ இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க. ஸோ இந்த Bosch Dishwasher Series 4 பார்த்தீங்கன்னா 3 செக்மெண்ட்டாக வருது. ஃபஸ்ட்டு வந்து ட்ரே வந்து இந்த சீரீஸ் 4ல் பார்த்தீங்கன்னா ட்ரே வருது. இந்த ட்ரே வந்து மெயின்லி ஃபார் கரண்டி, நம்ம ஸ்பூன்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். செகண்ட் ட்ரே பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் ட்ரே. இந்த மிடில் ரேக் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம கண்ணாடி பொருள் எல்லாம் மெயினாக வந்து லைட் டெலிகேட் ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்க வேண்டது இந்த ஸ்பாட்டில் தான் வைக்க போகிறோம். ஸோ இந்த கம்பியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த ஸ்லாட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செக்ரிகேட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிளாக் கலராக இருக்கிற இந்த ஸ்லாட்ஸ் பார்த்தீங்கன்னா ரிமூவபிள், அதாவது ரீஅட்ஜஸ்டபிள் அண்ட் ரிமூவபிள். நம்ம வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா நம்ம மடக்கிட்டு அந்த ஸ்பேஸ் வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இட்ஸ் ஆக்சுவலி அ வைன் ஹோல்டர். வைன் கிளாஸஸ் இருக்குது, அந்த ஹோல்டராக யூஸ் பண்ணுறதுக்காக இட் இஸ் டிசைன்டு. இது வந்து கம்ப்ளீட்லி ரிமூவபிள். அது வேண்டான்னா டோட்டலாக நம்ம அதை ரிமூவே கூட பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு எல்லாமே நிறைய பார்ட்ஸ் வந்து இதில் ரிமூவபிளாக கொடுத்துருக்காங்க. வேணும்னா அட்டாச் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் திஸ் ரேக், இந்த நடுவில் இருக்கிற ரேக் பார்த்தீங்கன்னா டோட்டலி வந்து அட்ஜஸ்டபிள், டோட்டலி ரிமூவபிள். வெளியிலையும் எடுத்துடலாம், நீங்கள் வந்து கீழே ரேக் மட்டுமே கூட யூஸ் பண்ணலாம், இல்லைனா வந்து நீங்கள் இது வந்து மேலே கீழே ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட், நம்ம பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணி கூட நம்ம இது வச்சுக்கலாம். இந்த ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு சைட்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 நாப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து ரிலீஸ் பண்ணோன்னா இன்னும் கீழே இறங்கிடும். ஸோ நம்ம அதிகமாக ஸ்பேஸ் வந்து நல்லா யூஸ் பண்ணலாம். பெரிய பாத்திரம் வந்து நம்ம கவுத்து வைக்கும்போது மேலே இடிக்காமல் நல்லா யூஸ் பண்ணலாம். இப்போ சின்ன சின்ன பாத்திரம் நிறையா இருக்குன்னா திருப்பி நீங்கள் நாப் ப்ரெஸ் பண்ணிட்டு மேலே லைட்டாக இழுத்தீங்கன்னா அந்த பழைய செட்டிங்ஸ்க்கே வந்து வந்துடும். ஸோ நம்ம உள்ளே புஷ் பண்ணிவிட்டு நம்ம மினிமலிஸ்டிக்காக வந்து எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி, நம்ம லோடுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி, பாத்திரத்து ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கம்மிங் டு த தேர்ட் ரோ, இந்த ரோவில் இருக்கிற இந்த பேஸ்கெட் வந்து டோட்டலி ரிமூவபிள். இது வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணி திருப்பி நீங்கள் பாத்திரம்லாம் அடுக்கி வச்சுட்டு நீங்கள் உள்ளே தள்ளிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்மூத் மூவிங்காக இருக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு இழுத்து எல்லாம் போடுறதுக்கு. இதுலையுமே பார்த்தீங்கன்னா இந்த கம்பியாக இருக்குது இல்லையா, இதுலையுமே வந்து சைடில் வந்து நாப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அது வந்து அலைன்மெண்ட்டுக்காக கொடுத்துருக்காங்க. அதாவது நிறைய பாத்திரம், பிளேட்ஸ் எல்லாம் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குன்னா நீங்கள் லைனாக அதை ஓப்பன் பண்ணிவிட்டு பிளேட்ஸாக பின்னாடி அடுக்கிக்கலாம். வேண்டாம், பெரிய பாத்திரம் வைக்க போகிறோம், நம்ம குக்கர் இல்லைனா பெரிய பெரிய பிரியாணி கடாய் எல்லாம் இருக்குது, அந்த மாதிரி வைக்கணும்னா நீங்கள் டோட்டலாக வந்து அதை இறக்கிட்டு நீங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளாட் ஐட்டம்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணுற மேக்ஸிமம் ஸ்பேஸ் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரே, ஒரு நார்மல் சைஸ் ட்ரே அளவுக்கு அந்த இடம் இருக்குது. இட்ஸ் ஆக்சுவலி வெரி பிக். ஸோ நம்ம பெரிய பாத்திரமே வந்து வைக்கலாம். ஈஸியாக 2 குக்கர் வந்து 2 5 லிட்டர் குக்கரே வைக்கலாம் அதில், அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இதில் இருக்குது. நம்ம யூஸ் பண்ண நம்ம வந்து வில் பி ஏபிள் டு யூஸ். நம்ம வீட்டில் இருக்கிற பாத்திரத்தை வந்து எப்படி நம்ம ஆப்டிமைஸ் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வைன் கிளாஸஸ் எல்லாம் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுக்காக தான் இட்ஸ் ஆக்சுவலி டிசைன். பட் நம்ம வைன் கிளாஸஸ் எல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணலாம். அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி கரண்டியோ இல்லைனா சின்ன சின்ன கட்டோரி கப்பெல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற ஸ்பேஸும் யூஸ் பண்ணிக்கலாம், மேலே இருக்கிற அந்த ஸ்பேஸுமே கூட நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்பூன் கூட அடுக்கி வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஃபோக்ஸு, ஸ்பூன்ஸ் எல்லாம் கூட நம்ம ஈஸியாக அடுக்கி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம செராமிக் கப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மெயினாக அந்த ட்ரேயில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லைட்டாக ஒரு ஸ்லாண்ட் இருக்கும். அந்த ஸ்லாண்ட் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா வாட்டர் ரிட்டென்ஷன் எதுவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த ஸ்லாண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கப்பில் அடுக்கி வைக்கும்போது மேலே கப்பில் வந்து கொஞ்சம் லைட்டாக குழி இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து தண்ணி நிற்கக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி ஸ்லாண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே வர தண்ணி பார்த்திங்கன்னா ஈஸியாக வடிஞ்சு போயிடும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி செராமிக் கப்ஸு, நம்ம டம்ளரு, இது போல் நிறைய வந்து ஐட்டம்ஸ் வந்து அதில் ஃபிட் ஆகும்.
இந்த டிஷ்வாஷருக்குள்ள உள்ள பார்த்தீங்கன்னா, ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா, ரொம்ப கம்மியா இருக்கிற மாரி தான் இருக்கும். பட் ஆனா பார்த்தீங்கன்னா, நெறைய பாத்திரம் அதில ஃபிட் ஆகும். இப்ப நாம பார்த்தீங்கன்னா, இந்த சிங்க்ல இருக்க எல்லா பாத்திரமும் வந்து நான் அக்காமடேட் பண்ண ட்ரை பண்றேன். ஸோ இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ என்னென்ன பாத்திரம் எப்படி போடலாம்? ஸோ நம்ம இந்தியன் கிச்சனுக்கு எல்லாம் யூஸ் பண்ற எல்லா பாத்திரம், கடாயி, குக்கர் இது எல்லாமே அதில ஃபிட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம கடகடன்னு ஃபர்ஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. மேல ரேக்ல பார்த்தீங்கன்னா, நம்ம கரண்டி எல்லாம் இந்த மாரி அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். இந்த மாரி குழி கரண்டி எல்லாம் வந்து சைடுல வைக்கலாம். இல்லன்னா வந்து இந்த மாரி கவுத்தி வைக்கணும். நீங்க வந்து நேரா வச்சீங்கன்னா, அது தண்ணி கலெக்ட் பண்ணிக்கும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாரி சைடு அரேஞ்ச் பண்றது, கத்தி இதெல்லாம் வந்து சைடுல அரேஞ்ச் பண்ணா, தண்ணி வந்து தேங்கி நிக்காம இருக்கும். அதே மாரி டம்ளர் இந்த மாரி நம்ம ரெகுலரா யூஸ் பண்ற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளர், செராமிக் டம்ளர், கண்ணாடி டம்ளர் இந்த மாரிலாம் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாரி பால் காய்ச்சின பாத்திரம், இது எல்லாமே வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா, எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் வச்சு அந்த கண்ணாடி பாத்திரம் அத எடுத்து வச்சிருக்கேன். சூப்பரா கழுவி குடுத்துரும் அது. அவ்ளோ நல்லா எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். இப்ப நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா, மூடி வச்சா தட்டிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணிட்டு கீழ இறக்கி விட்டோம்னா, அது நல்லா அக்காமடேட் ஆயிரும். கீழ வந்து பார்த்தீங்கன்னா, பால் பாத்திரம் இந்த மாதிரி வந்து நம்ம டிஃபன் பாக்ஸோட மூடி, அந்த மாரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பெரிய பெரிய பாத்திரம், அதே மாரி நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கிற இந்த மாரி பேன்ஸ் இது எல்லாமே வந்து நல்லா கழுவி குடுத்துரும். ஒண்ணும் பிரச்சனையே இருக்காது. ஸோ இந்த ஐட்டம்ஸ் எது எது நீங்க இதுல ஆட் பண்றீங்களோ, ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, எல்லாமே கவுத்தி தான் வைக்கணும். மேக்ஸிமம் ஸ்பேஸ் வந்து யூட்டிலைஸ் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்க ட்ரை பண்ணலாம் அதுல. மெயினா வாட்டர் கன்டென்ட் வந்து கீழ ஸ்ப்ரே பண்ணும்போது நல்லா வந்து இடிச்சு நல்லா கிளீன் ஆயிடும். இந்த பால் பாத்திரம் கூட பார்த்தீங்கன்னா, நல்லா கிளீன் ஆயிடும். நான் முடிஞ்சா அதுக்கு அடுத்த வீடியோல வந்து என்னென்ன பாத்திரம் நம்ம இதில ஆட் பண்ணலாம், வந்து என்னென்ன பாத்திரம் யூஸ் பண்ணலாம், இதில எஃபெக்ட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோல நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ இந்த பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து அந்த ஸ்பேஸ் என்னென்ன இருக்கோ எல்லாமே அக்காமடேட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவு முடிச்சாச்சு. இப்போ ஒரு மிக்ஸி மட்டும் தான் இருக்கு. இது இடம் இல்லாத அது போடல. இந்த டிஷ்வாஷருக்காக டிசைன் பண்ணியிருக்கிற லிக்விட் அண்ட் பெல்லட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது முன்னாடி இனிஷியலி பார்த்தீங்கன்னா, இதில ரின்சைடு வைக்கிறதுக்காக இந்த ஸ்லாட் குடுத்துருக்காங்க. இதில வந்து டேப்லெட் மாரி அந்த பெல்லட் மாரி இருக்கிற இது இல்லன்னா லிக்விட் வந்து ஊத்தி வைக்கிறதுக்காக மெஷர்மெண்ட்ஸோட, மார்க்கிங்ஸோட சேர்த்து ஒரு சின்ன ஒரு இன்லெட் குடுத்துருக்காங்க. ஸோ இதில வந்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க உள்ள லோட் பண்ணிட்டு, நீங்க க்ளோஸ் பண்ணீங்கன்னா, வாஷ் சைக்கிள் ஆரம்பிச்ச உடனே திஸ் வில் ஆட்டோமேட்டிக்லி அன்லோட். அந்த பெல்லட் பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன கேப்சூல் மாரி இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே மிக்ஸ்டா இருக்கு. சால்ட், ரின்சைட், ஷைனர் எல்லாமே வந்து இந்த பெல்லட்ல வந்து இப்போ ரெடிமேடா எல்லாம் மிக்ஸ்டா வருது. ஸோ இது ஒண்ணு மட்டுமே போட்டா போதும். ஸோ நீங்க சைக்கிள் ஆரம்பிச்ச அப்புறமா ஆட்டோமேட்டிக்கா அது உள்ள டிஸ்பர்ஸ் ஆயி நம்ம வாஷ் சைக்கிள் வந்து கிளீன் ஆயிடும். இப்போ இந்த டிஷ்வாஷர்ல பார்த்தீங்கன்னா, நெறைய டைப்ஸ் ஆஃப் இந்த பேனல்ல பார்த்தீங்கன்னா, நெறைய டிஃப்ரெண்ட் சைக்கிள்ஸ் வந்து இருக்கு. ப்ரீ செட் சைக்கிள்ஸ் இருக்கு. ஸோ இந்த 70 டிகிரீஸ், 45, 65 டிகிரீஸ்ன்றது வந்து தண்ணியோட சூடு அளவு காமிக்குது. இந்த 3 சிம்பிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, எப்போ தண்ணி இல்லையோ, இல்லன்னா ரின்சைடு இல்லன்னா அந்த பவுடர் இல்லன்னா, அந்த ஹைலைட் ஆயி காமிக்கும் நம்மளுக்கு. இந்த மீதி சைக்கிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம டீட்டெயில்டா வந்து இன்னொரு வீடியோல வேணா நம்ம பண்ணலாம். இல்ல நெறைய டிலே செட்டிங்ஸ், மெஷின் கேர்க்காக நெறைய செட்டிங்ஸ். இதுவே இத்தன செட்டிங்ஸே வந்து நம்ம மாத்தி நெறைய டிஃபரெண்ட் சைக்கிள்ஸ் வந்து யூஸ் பண்ண மேனுவலா கூட நம்ம வந்து இந்த டைமிங்ஸ வந்து நம்ம மாத்தி கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இது முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ஃபுல்லா வந்து ஒரு ஃபுல் வாஷ் சைக்கிள் வந்து முடிஞ்சிருக்கு. இது கிளீன் ஆகி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரம்லாம் அவ்வளோ நல்லா சானிடைஸ் ஆகி சூடா இருக்கும். அவ்வளோ ஹாட் வாட்டர் சைக்கிள்ல வந்து எல்லா சைக்கிள்ஸுமே ஹாட் வாட்டர்ல வந்து சானிடைஸ் ஆகி வரும் கடைசியா. இதில ரின்சைடெல்லாம் போட்டிருக்கறனால தண்ணி வந்து தேங்கி நிக்காது. ஃபுல்லா கிளீன் ஆயிடும். உங்களுக்கு வந்து ஈரமாவே இருக்காது பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்க டைரக்ட்டா எடுத்து யூஸ் பண்ற மாரி தான் இருக்கும். ஸோ இந்த மாரி நீங்க யூஸ் பண்ணும்போது, நீங்க பாத்திரம் அடுக்கி வைக்கிற விதத்தில தான் வந்து நம்ம நெறைய வந்து பாத்திரம் வந்து மேக்ஸிமம் ஸ்பேஸ் யூசேஜும் பண்ணலாம். நல்லா கிளீன் ஆகும். எல்லா பக்கமும் வந்து தண்ணி ஸ்ப்ரிங்கிள் ஆகி இருக்கிற மாரி நல்லா கிளீன் ஆகும். இப்போ நம்ம நார்மல் இந்தியன் ஹவுஸ் ஹோல்டர் ரெகுலரா டே டு டே லைஃப்ல யூஸ் பண்ற நெறைய பாத்திரம் வந்து இதில யூஸ் பண்ணலாம். டெஃபினெட்லி இட்ஸ் வொர்த் பையிங். இந்த டிஷ்வாஷர் பார்த்தீங்கன்னா, அப்ராக்ஸிமேட்லி 9 டூ 12 லிட்டர்ஸ் வந்து தண்ணி வந்து யூஸ் ஆகுது. நம்ம நார்மலா கையில பாத்திரம் கழுவுனா கூட நம்ம அதுக்கு மேலேயே தான் நம்ம யூஸ் பண்றோம். எலக்ட்ரிசிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இதில வந்து நோ ஹெவி மோட்டார் எதுவும் கிடையாது. இதில வந்து வாட்டர் ஹீட்டிங்காவும் அந்த பம்ப் வந்து ஸ்ப்ரிங்க்லிங் எஃபெக்ட்காக மட்டும் தான் யூஸ் பண்றதுக்காக தான் வந்து அந்த எலக்ட்ரிசிட்டியும் யூஸ் ஆகுது. ஸோ ரொம்ப எலக்ட்ரிசிட்டி கன்சம்ப்ஷன் வந்து கம்பேரிட்டிவ்லி மச் லெஸ்ஸர். ஸோ இந்த மாரி ஒரு டிஷ்வாஷர் வந்து இவ்வளோ எலக்ட்ரிசிட்டியும் அண்ட் கன்சம்ப்ஷனும் இல்லன்னா வந்து நம்ம டிஷ்வாஷரோட தண்ணி வந்து அதிகமா செலவாகும்ன்றது பயம் கிடையாது நமக்கு. ஸோ இந்த ஈஸியா வந்து நமக்கு யூசேஜ்க்காக இந்த மாரி டிசைன் பண்ணியிருக்கிறது இட்ஸ் a வெரி ஹியூஜ் அட்வான்டேஜ்.
இப்போ நம்ம இந்த டிஷ்வாஷர் வந்து எப்படி ஆனுவல் மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த டிஷ்வாஷர் பார்த்தீங்கன்னா, கீழ இருக்கிற பாட்டம் ட்ரே ரிமூவ் பண்ணிங்கன்னா, உங்களுக்கு 2 சாக்கெட்ஸ் மாரி கிடைக்கும் இதில. ஸோ இந்த ஒரு இதில பார்த்தீங்கன்னா, சால்ட்ஸ் நம்ம வந்து ஹார்ட் வாட்டரா இருந்தா, அது வந்து சாஃப்ட் வாட்டர் ஆக்கறதுக்காக சால்ட் இன்லெட்க்காக இது குடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஃபில்டர். இந்த ஃபில்டர் பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாலி மாரி இருக்கும். ஸோ அது ஈஸிலி நம்ம வந்து இந்த மாரி ட்விஸ்ட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். இந்த ஃபில்டர் வந்து ரொம்ப ஈஸியா வந்து நம்ம ரன்னிங் வாட்டர்ல நல்ல ஹை ப்ரெஷர்ல வந்து ரன்னிங் வாட்டர்ல போட்டாலே வந்து நல்லா கிளியர் ஆயிடும். நீங்க இன்னும் ரொம்ப ஒரு வேளை கிரீஸியா இருக்குன்னு நினைச்சா சாதாரண டிஷ் வாஷிங் சோப் இருக்குல்ல, நம்ம இந்த மாதிரி விம்மோ பிரில் அந்த மாதிரி எந்த டிஷ் வாஷிங் சோப் இருக்கோ அதை வச்சு நீங்க க்ளீன் பண்ணாலே ஈஸியா போயிடும். இந்த ஃபில்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சர்க்குலரா இருக்கிற சிலிண்ட்ரிக்கலா இருக்கிற இந்த ஃபில்டர் நீங்க தனியா ரிமூவ் பண்ணி நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம டிஷ்வாஷரில் லோட் பண்ணும்போது நம்ம பிளேட்டில் இருக்கிற சாதம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இந்த மாதிரி சாலிட் பார்ட்டிகல்ஸ் மட்டும் எடுத்துட்டு நம்ம லோட் பண்ணால் போதும். அது அப்படியே ஏதாவது கசடு இருந்ததுன்னா கூட நம்ம இந்த ஃபில்டர் மேலே தங்கிடும். ஸோ நம்ம அதை க்ளீன் பண்ணிக்கலாம். எவ்ரி 3 months to 6 months வரைக்கும் க்ளீன் பண்ணுறது ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம டிஷ்வாஷரில் என்ன பெல்லட் கம்பெனி ரெக்கமெண்டட்னு சொல்லிட்டு நம்ம டிஷ்வாஷர் மூடியிலேயே கூட இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்து ரெஃபர் பண்ணி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு யாராவது வந்து சந்தேகமோ ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ஸில் கொடுங்க. இந்த சேனல் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் வந்து எந்தெந்த டைப் ஆஃப் பாத்திரம் யூஸ் பண்ணலான்றது வந்து நான் உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக வந்து காமிக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.